Friends, welcome to Tamil Darbar channel. இன்னைக்கு நம்ம கோதுமை ஸ்வீட் ரோல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. 1/4 கப் ரவை எடுத்துக்கோங்க. இப்போ கோதுமை மாவுல ரவையை ஆட் பண்ணிடலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பேன்ல 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் கலந்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த மாவை தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தேவையான அளவு சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் ஸ்வீட் கிறிஸ்பியாக வரும். இப்போ 1 ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் நல்லா ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான், மாவு நல்லா பிசைஞ்சு வச்சு சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம மூடி வச்சு 15 மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்படி அமுக்க பார்க்கும்போது சாஃப்டாக இருக்கணும். இப்போ நம்ம இந்த சப்பாத்தி மாவை குட்டி குட்டி பால்ஸாக இந்த மாதிரி கோலி குண்டு சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு டிசைனுக்காக இந்த மாதிரி அந்த பாலை இந்த மாதிரி கையை வச்சு நல்லா விரித்து விட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணணும். அதில் இருக்கிற அச்சு, அந்த ஃபில்டரில் இருக்கிற அச்சு இந்த மாதிரி விழுந்துடும். அது மாதிரி நம்ம ரோல் பண்ணோன்னா ஸ்வீட் பார்க்க நல்லா டிசைனாக அழகாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இது மாதிரி நம்ம ஃபோர்க்லேயும் பண்ணலாம். மாவை நல்லா விரித்து விட்டு இந்த மாதிரி அழுத்தி எடுத்தோம்னா அதோட அச்சு அதில் படிஞ்சிடும். இப்போ நம்ம சர்க்கரை பாகு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 1 கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன டம்ளரில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரை பாகு நல்லா கொதிக்குது. இது கம்மி பதம் வர வரைக்கும் கொதிக்கணும். இப்போ நம்ம ரோல் பண்ணி வச்சுருக்கிற ஸ்வீட்டை நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் இனிஷியலாகவே இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சிடணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒன்றா எடுத்து போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸோ டீப்பாக அது நல்லா வேகணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ சர்க்கரை பாகு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் 3 ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு 2 to 3 டைம்ஸ் இந்த மாதிரி பரட்டி விடணும். அப்போ தான் ஒன்று போல் ஈவனாக வேகும். இந்த மாதிரி ப்ரௌன் ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா பொரிஞ்சிருக்கும். நம்ம எடுத்து சர்க்கரை பாகில் ஆட் பண்ணிடணும். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடணும். அப்போ தான் எல்லா சைடும் ஈவனாக போகும் சர்க்கரை பாகு. இந்த மாதிரி ஒரு 2 to 3 டைம்ஸ் நல்லா கலந்து விட்டுட்டு அதை எடுத்து சர்க்கரை பாகெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நம்ம இந்த மாதிரி பிளேட்டில் தனித்தனியாக செப்பரேட்டாக வைக்கணும். ஒன்றா சேர்ந்து இருந்ததுன்னா அது பிரித்து எடுக்கும்போது அந்த இடத்துல சர்க்கரை பாகு இல்லாமல் இருக்கும்.
ஸோ அதனால் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சிடணும். அவ்வளோதான், நம்ம கோதுமை ஸ்வீட் ரோல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,